Hi, I am Pradeep. Welcome back to Pistol Squat Challenge from Beginner, Day 11. Last செக்ஷனில் ஒன் லெக் நீ டவுன் ஸ்குவாட் வித் சப்போர்ட்டோட பண்ணோம். இப்போது சப்போர்ட் இல்லாமல் ட்ரை பண்ண போகிறோம். அது பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிஸ்டல் ஸ்குவாட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக ஆகும். ஃபஸ்ட்டு வார்ம் அப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கீழே மேட்டை தான் வச்சுக்கோங்க, அப்போ தான் நீக்கு சேஃபாக இருக்கும். நீயை ரொம்ப ஸ்லோவாக கீழே வைங்க. உங்கள் டோ கீழே படக்கூடாது. உங்கள் கோர் டைட் பண்ணி ஃபார்வர்டில் லீன் பண்ணி எழுந்துங்க ஸ்லோவாக. இது நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிஸ்டல் ஸ்குவாட் ஈஸியாக ஆகிடும் உங்களுக்கு. பாடி ஃப்ரண்டில் போட்டு காலை கீழே அப்படியே தான் வெற்றிகரமாக பிஸ்டல் ஸ்குவாட் சேலஞ்ச் இன்னோட நிறைவடையுது. இந்த சேலஞ்சில் என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றத சேவியர் ஷேர் பண்ணுவார். ஹாய் கைஸ், ஐம் Xavier. நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அண்ணா சொன்னாங்க பிஸ்டல் ஸ்குவாட் பண்ணணும், ஒரு வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் அப்படி அந்த வீடியோ காமிச்சாங்க, அது பண்ணதை அதை பார்த்த உடனே ஈஸியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் முடியல, கீழே விழுந்துட்டேன். ஸோ அப்புறமா கோர் ஸ்ட்ரென்த்னிங், லெக் ஸ்ட்ரென்த்னிங்லாம் பண்ண ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. அப்புறம் ஒரு நடுவில் ட்ரை பண்ணி பார்த்தா ஏதோ லைட்டாக வந்துச்சு. அப்புறமா அது இன்னொன்று கரெக்டாக முடியல. ஸோ அப்புறமா ஒரு நாள் நான் பேலன்ஸோட ட்ரை பண்ணி பார்த்தேன் போன டே. அப்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கிடச்சிது. ஸோ இப்போ திருப்பி இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ ஃபைனலாக வந்துருச்சு. ஸோ எல்லாருனாலையும் முடியும், இதுவும் என்னால் முடியும் போது உங்களாலையும் முடியும். ஸோ எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.